இந்த சின்ன டென்ட், இந்த சின்ன டென்ட்டால தான் இந்த சிங்கிள் டோர் ஃப்ரிட்ஜ் நம்ம கிட்ட வந்திருக்கு. இந்த சிங்கிள் டோர் ஃப்ரிட்ஜ் 215 லிட்டர் கிராஸ் வால்யூம், 194 லிட்டர் ஸ்டோரேஜ் வால்யூம் உள்ள இந்த சிங்கிள் டோர் ஃப்ரிட்ஜ் வித் ஆனியன் ட்ரேவோட இந்த ஃப்ரிட்ஜ் நீங்க ஷோரூம்ல வாங்குனீங்கன்னா 18,490 ரூபாய் சொல்லுவாங்க. ஆனா இயர் ஹோம் நீட்ஸ்ல ரொம்ப கம்மியா நாங்க உங்களுக்கு கொடுத்துருக்கோம். வேணும் அப்படின்னா உடனே ஸ்கிரீன்ல தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்க. உங்க ஆர்டர் நீங்க கன்ஃபார்ம் பண்ணுங்க. 9,900ல இருந்து உங்களுக்கு சிங்கிள் டோர் ஃப்ரிட்ஜ், சின்ன டென்ட், சின்ன ஸ்கிராட்ச் இருக்கிற ஃப்ரிட்ஜ் உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகுது.